Hello guys, welcome back to Selfie channel. இன்னைக்கு வந்து என்ன ட்ரிப் அப்படினு பாத்தீங்கன்னா மேகமலைக்கு போறோம். அதுதான் ஒரு ட்ரிப்பா இன்னைக்கு வந்து vlog வந்து பார்க்க போறீங்க. பின்னாடி எல்லாரும் फ्रेंड्स வந்து கிளம்பி நின்னுட்டு இருக்காங்க. அப்படியே எல்லாரும் இன்னைக்கு வந்து வேன்ல போலாம் அப்படினு ஒரு பிளான் இருக்கு. செம்ம ஜாலியான ஒரு ட்ரிப்பாக போயிட்டுருக்கு. அதுவும் மேகமலைக்கு போனது தான் வந்து ரொம்ப வந்து என்ஜாய்மெண்ட்டாக போச்சு. பிகாஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. என் ஃப்ரெண்டோட ஃபேமிலியோடு போயிருந்தோம். ப்ளஸ் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே போயிருந்தோம். பார்த்துருப்பீங்க, ஒரே விசில் சவுண்டு அப்படி தான் இருந்திருக்கும். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா எவ்வளோ பனி பெய்யுது பாருங்கள். சுத்தமாக ஒன்றுமே தெரியல, அந்த சைடு என்ன இருக்குன்னே தெரியல. இப்போ தான் வந்து நல்ல ஒரு க்ளவுடியான ஒரு பிளேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். செம்மையாக இருக்குது. ஆனால் மேகமலை செம்ம க்ளவுடியாக இருக்குது, ஒன்றுமே தெரியல அந்த சைடு. ரொம்ப ஒரு அழகான பிளேஸாக இருக்குது. தேனி ஃபுல்லாகவே வந்து ரசிச்சுட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு பிளேசஸ், நிறைய பிளேசஸ் இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் வீடியோவாக தான் இருக்கும். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாட்டு பாடிட்டு வந்தது எல்லாமே வந்து நான் கவர் பண்ணியிருப்பேன். வீடியோவாக கவர் பண்ணலை, பட் ஆனால் ஆடியோ கண்டிப்பாக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நல்லா. இந்த பிளேஸில் நிஜமாக போகும்போது என்ன ஃபீல் ஆச்சுனாக்கா, ஏதோ ஃப்ளைட்டில் போயிட்டு கீழே பார்க்குற மாதிரி அப்படி தான் இருந்துச்சு. நிஜமாகவே அவ்வளோ அழகான ஒரு பிளேஸு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிளேசஸுமே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து டூர் போகணும் அப்படின்னாக்கா நம்ம வீடியோ எல்லாத்தையுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இங்கெல்லாம் வந்து போர்டு வச்சுருக்காங்க, எங்கே வந்து எந்த அனிமல்ஸ் வரும் அப்படின்ட்டு ஒரு சில டேர்னிங்கில் மட்டும் போர்டு வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் வந்து நாங்கள் இறங்கலை. இன்னும் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து வேனில் போயிட்டு தான் இருக்கோம். ஒரு பிளேஸில் கூட இன்னும் ஸ்டாப் பண்ணலை. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா தான் கீழே இறங்கினா தான் தெரியும் எவ்வளோ குளிருது அப்படின்ட்டு தெரியும். பட் ஆனால் நான் வந்து ஸ்வெட்டர் டிஷர்ட் தான் வந்து போட்டிருக்கேன். நல்லா வந்து குளிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆஹா குளிருதே.
ஹலோ காய்ஸ், மேகமலைக்கு கொஞ்சம் மலை மேலே ஏறியாச்சு. இப்போ நான் காட்டுறேன். எவ்வளோ பனி பாருங்க பின்னாடி. ஒரு குட்டி ஃபால்ஸ் கூட இங்க வந்து லைட்டா ஓடிட்டு இருக்கு. நான் அதையும் காட்டுறேன். ஃபால்ஸ் எல்லாம் தாண்டி வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தான் இருக்கும். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணலை. ஒரு ஃபால்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட்டு அது இங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபால்ஸ் கிட்ட தான் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா இங்கே வந்து அட்டைப்பூச்சி இருக்குது. அதை நான் வந்து கவர் பண்ணல வீடியோவில். அது வந்து என் ஃப்ரெண்டை வந்து கடிச்சிருச்சு. ஐயோ எப்பா, அது ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக இருக்குது. இங்கே வந்து ரெய்னி சீசனில் வந்து மழை டைமில் அட்டைப்பூச்சி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு அழகான பிளேஸில் வந்து நிறுத்தியிருக்காங்க. ஃபோட்டோலாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக. அதை போட்டு விட்டு காமிச்சு Chicken,
லாஸ்ட்டாக ஒரு பிளேஸ்க்கு நாங்கள் எல்லோரும் வந்தாச்சு. இங்கே வந்து வேனை விட்டுட்டு ஒரு ஓரமாக லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். காலையில் சாப்பிடாம தான் வந்தோம் எல்லாருமே, பிகாஸ் ரொம்ப வந்து மலை ஏறணும் அப்படின்ட்டு. இந்த பிளேஸில் தான் சாப்பிட போகிறோம். இந்த பிளேஸை பற்றி சொல்கிறதுக்கு நிஜமாக வார்த்தையே இல்லை எனக்கு. நீங்களே வீடியோவில் பாருங்கள். அங்கே போய் உட்காரணும்டா, அந்த தண்ணி கிட்ட அப்படியே புல்லு தரையில் சூப்பராக இருக்கும். மேகமலை வீடியோ இந்த வீடியோவோட ஸ்டாப் ஆகலை. இன்னொரு பார்ட் இருக்குது, அதையும் நான் சீக்கிரமாக போடுறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். டேக் கேர், பாய்.